வெல்கம் பேக் கைஸ். ஸோ இன்னைக்கு நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ரெட்மி பட்ஸ் 4 ஆக்டிவ் இருக்கு. அப்புறம் போட்டோட இம்மார்டல் 150 வந்து இருக்கு. ஸோ ரெண்டு இயர்பட்ஸும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சேம் ப்ரைஸ் ரேஞ்சில் தான் வந்து லான்ச் ஆச்சு. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ₹1200 வந்து லான்ச் ஆச்சு. ஸோ இந்த ரெண்டு இயர்பட்ஸில் எது ஒர்த்துங்கிறது வந்து இன்னைக்கு நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்புறம் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு இயர்பட்ஸோட டிஃபரன்சஸ் மட்டும் தான் நான் வந்து சொல்லியிருப்பேன். ஸோ உங்களுக்கு வந்து இன்னுமே கொஞ்சம் டீட்டெயில்டாக இந்த இயர்பட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ரெண்டு இயர்பட்ஸோட டீடைல் அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ வந்து போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. சரி, ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம வழக்கம் போல டிசைன்லேருந்தே வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். டிசைன் வரையில பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு இயர்பட்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா பில்டு குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்கன்னு வந்து சொல்லலாம். ரெண்டுலுமே பார்த்தீங்கன்னா நல்லா தரமான குவாலிட்டி பிளாஸ்டிக் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் ரெண்டுலுமே பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான ஒரு மேட் ஃபினிஷ் வந்து கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் ரெட்மிக்கு என்ன அட்வான்டேஜ்னா ரெட்மியோட ஹிஞ்சு தான். ஸோ ரெட்மியில் பார்த்தீங்கன்னா ஹிஞ்சு செம ஸ்ட்ராங்காக வேறு லெவலில் வந்து இருக்குது. போட்டில் பார்த்தீங்கன்னா ஹிஞ்ச் ரொம்பவுமே வந்து வீக்காக இருக்குது. ஸோ இப்படி லைட்டாக பண்ணாலே பார்த்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்து க்ளோஸ் ஆயிடுது. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டிஃப் இல்லாமல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸாம்பிளுக்கு ரெட்மி பாருங்கள், எவ்வளோ ஷேக் பண்ணாலுமே பார்த்தீங்கன்னா அது வந்து கீழே விடாது. ஆனால் போட் பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணோடனே வந்து இதாகிடும். அதனால் ஹிஞ்ச் வைஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரெட்மி தான் வந்து பெட்டராக வந்து இருக்கும். அப்புறம் லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா ஸோ இது வந்து சப்ஜெக்டிவ் தான். அஃப்கோர்ஸ் போட் வந்து ஒரு கேமிங் இயர்பட்னால நமக்கு வந்து RGB லைட்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் ரெட்மியில் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே மினிமலிஸ்டிக்காக வந்து கொடுத்துருக்காங்க. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் அவங்க பிராண்டிங் கூட தலைகளை வந்து கொடுத்துருக்காங்க. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக ரொம்ப மினிமலிஸ்டிக்காக வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் இயர்படோட டிசைன் வரையில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு இயர்பட்லேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்ல ஆங்குலரான இனியர் டைப் டிசைன் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்டெம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் ரெட்மியோட ஸ்டெம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொஞ்சம் குட்டியாக வந்து இருக்குது. அண்ட் ஃபிட் வைஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு பர்சனலாக பார்த்தீங்கன்னா ரெட்மி தான் வந்து நல்லா செட் ஆச்சு. போட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வந்து செட் ஆயிடுச்சு. இது ரெண்டில் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரெட்மி தான் எனக்கு நல்லா பக்காவாக வந்து செட் ஆச்சு. ஏன்னா ரெட்மியோட பட் சைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குட்டியாக வந்து இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரெட்மி நல்லா ஃபிட் ஆச்சு. மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து ரெட்மி தான் நல்லா ஃபிட் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ டிசைன் அண்ட் ஃபிட் வைஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ரெட்மிக்கு தான் பார்த்தீங்கன்னா ஒரு எட்ஜ். ஏன்னா அதோட ஹிஞ்சுக்கோசரம் அப்புறம் வந்து அந்த குட்டியான இயர்பட் கொடுத்துருக்கனால மோஸ்ட் எல்லாத்துக்கும் ஃபிட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரெட்மி தான் வந்து செட் ஆகும். அண்ட் லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா சப்ஜெக்டிவ் தான். ஸோ உங்களுக்கு வந்து எது பிடிக்குங்கிறது வந்து சொல்லுங்கள் லுக் வைஸ். அப்புறம் கனெக்டிவிட்டின்னு வரையில பார்த்தீங்கன்னா ரெட்மியில் என்ன அட்வான்டேஜ்னா ரெட்மியில் நமக்கு வந்து கூகுள் ஃபாஸ்ட்பேருக்கான சப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் போட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அது கொடுக்கல. பட் ஆனால் போட்டுக்கு என்ன அட்வான்டேஜ்னா போட்டில் நமக்கு வந்து ஆடியோ கோடேக்குன்னு வரையில இதில் வந்து எக்ஸ்ட்ராவாக ஏஏசி கோடேக் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கனெக்டிவிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒன்று அட்வான்டேஜ் இருக்குது, அதே சமயத்தில் ஒரு குட்டி டிஸ்அட்வான்டேஜ் வந்து இருக்குது. அப்புறம் கேமிங் மோடுன்னு வரையில பார்த்தீங்கன்னா ரெண்டுலுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லோ லேட்டன்சி மோடு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ போட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 40 மில்லி செகண்ட்ஸ்க்கான ஒரு வேறு லெவல் லேட்டன்சி ரேட் வந்து கொடுத்துருக்காங்க. ரெட்மியில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 60 மில்லி செகண்ட்ஸ்க்கான லேட்டன்சி ரேட் வந்து கொடுத்துருக்காங்க. பர்சனலாக கேட்டிங்கன்னா எனக்கு வந்து ரெண்டுலுமே எந்த டிஃப்ரென்ஸுமே வந்து கண்டுபிடிக்க முடியல. அண்ட் அஃப்கோர்ஸ் நம்பர்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா போட் வந்து கொஞ்சம் லைட்டாக பெட்டராக வந்து இருக்கும். சரி, ஓகே, இப்போ நீங்களே ஒரு கேமிங் டெஸ்ட் வந்து பாருங்கள். அண்ட் பேட்டரின்னு வரல பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரெட்மியோட டோட்டல் பேட்டரி லைஃப் பார்த்தீங்கன்னா 30 இயர்ஸ் வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் இயர்படோட இண்டிவிஜுவல் பேட்டரி லைஃப் பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, எதுவுமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல டீசெண்டான பேட்டரி லைஃப் தான். ஓவரால் பேட்டரி லைஃப் பார்த்தீங்கன்னா சூப்பர் தான். ஆனால் வந்து இயர்படோட இண்டிவிஜுவல் பேட்டரி லைஃப் வந்து இன்னும் கொஞ்சம் லைட்டாக வந்து பெட்டராக வந்து கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் போட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டோட்டல் பேட்டரி லைஃப் வந்து 40 இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் இயர்படோட பேட்டரி லைஃப் பார்த்தீங்கன்னா 10 ஹவர்ஸ் வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பேட்டரி லைஃப் வைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து போர்டு தான் வந்து பெட்டராக இருக்கும். ஸோ இங்கே கிளியர் வினர் கண்டிப்பாக போர்டு தான். அண்ட் அஃப்கோர்ஸ் ரெண்டுலுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங்கான சப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால சார்ஜிங் வைஸ் டைம் தான். அப்புறம் வந்து கால் குவாலிட்டின்னு வரையில பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரெட்மியில் பார்த்தீங்கன்னா என்விரான்மெண்டல் நாய்ஸ் கேன்சலேஷன் வந்து யூஸ் பண்ணுறாங்க. போட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து குவாட் மைக்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ரைட் இயர்பட்டில் 2 மைக், அப்புறம் வந்து லெஃப்ட் இயர்பட்டில் பார்த்தீங்கன்னா 2 மைக் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இது போக இவங்க வந்து ENX டெக்னாலஜி வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ கால் குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரெட்மி வந்து போட்டோட நல்ல லவுடராக வந்து இருந்துச்சு. ஆனால் போட் பார்த்தீங்கன்னா ரெட்மியோட கொஞ்சம் லைட்டாக கிளியராக வந்து இருந்துச்சு. சரி, ஓகே, இப்போ நான் வந்து சாம்பிள் அட்டாச் பண்ணுறேன். நீங்களே வந்து எது நல்லா இருந்துச்சுன்னு வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். ஸோ கைஸ், இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருக்க அந்த ஆடியோ சாம்பிள் வந்து இந்த ரெட்மி பட்ஸ் வந்து ரெக்கார்ட் பண்ணுறேன். ஸோ அதோட குவாலிட்டி எப்படி இருக்குது கமெண்ட்ஸ் வந்து சொல்லுங்கள். ஸோ கைஸ், இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருக்க அந்த ஆடியோ சாம்பிள் வந்து இந்த போட் இம்மார்டல் 150லேருந்து ரெக்கார்ட் பண்ணுறேன். ஸோ அதோட குவாலிட்டி எப்படி இருக்குது கமெண்ட்ஸ் வந்து சொல்லுங்கள். கடைசியாக இந்த ரெண்டு இயர்பட்ஸோட சவுண்ட் குவாலிட்டி பற்றி பார்ப்போம். ஸோ நமக்கு பார்த்தீங்கன்னா போட்டில் வந்து 10mm டிரைவர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரெட்மியில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 12mm டிரைவர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. என்னதான் ரெட்மியில் வந்து போட்டோட பெரிய டிரைவர் சைஸ் இருந்தாலுமே போட்டோட பேஸ் தான் பார்த்தீங்கன்னா ரெட்மியோட வந்து பெட்டராக வந்து இருந்துச்சு.
ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஈக்குவல் அமௌண்ட் ஆஃப் பேஸ் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் போட்டில் தான் பார்த்தீங்கன்னா பஞ்சியான டைட்டான பேஸ் வந்து இருந்துச்சு. அதனால பேஸ் உங்களுக்கு முக்கியம்னா நீங்கள் வந்து போட் தான் வந்து கன்சிடர் பண்ணணும். அண்ட் மற்ற டோன்ஸ்னு வரல பார்த்தீங்கன்னா இந்த 2 இயர்பட்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சிமிலராக சூப்பராக வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் ரெட்மியில் ஒரே ஒரு குட்டி ப்ராப்ளம்னா நமக்கு வந்து ஆடியோட கிளாரிட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிஸ் ஆகுது. அதுவும் ஹை வால்யூமில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிஸ் ஆகுது. அது ஏன்னு தெரியல. மேபி இதில் வந்து வெறும் எஸ்பிசி கோடெக் மட்டும் இருக்கனால அதான் நினைக்கிறேன். மேபி இதில் ஏஏசி கொடுத்துருந்தாங்கன்னா இனிமேல் கொஞ்சம் பெட்டராக வந்து இருந்திருக்கும். ஸோ ஓவராலாக சவுண்ட் குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து போட் தான் பெட்டர். ரெட்மியும் மோசம் கிடையாது. ரெட்மியும் பார்த்தீங்கன்னா நல்லா தான் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த 2 இயர்பட்ஸில் கம்பேர் பண்ணும்போது நமக்கு வந்து போட் தான் அஃப்கோர்ஸ் பெட்டராக வந்து இருந்துச்சு. ஸோ அவ்வளோதான் கைஸ், நம்ம இந்த வீடியோட கடைசி கேட்டோம். ஸோ இந்த 2 இயர்பட்ஸில் எது பெஸ்ட்டுன்னு கேட்டிங்கன்னா, ஸோ உங்களுக்கு வந்து டிசைனும் ஃபிட்டும் உங்களுக்கு பெட்டராக இருக்கணும்னா நீங்கள் வந்து ரெட்மி சூஸ் பண்ணணும். அது இல்லாமல் ரெட்மியில் பார்த்தீங்கன்னா கூகுள் ஃபாஸ்ட்பேருக்கான சப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. போட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெட்டர் பேட்டரி லைஃப் வந்து கிடைக்கும். அண்ட் அஃப்கோர்ஸ் சவுண்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா போட்டில் வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அண்ட் மற்றபடி பார்த்தீங்கன்னா கேமிங் மோடாக இருக்கட்டும், கால் குவாலிட்டியாக இருக்கட்டும், ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சிமிலர் தான். பட் ஆனால் போட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெட்மியோட லைட்டாக வந்து பெட்டராக வந்து இருக்கும். ஸோ இந்த 2 இயர்பட்ஸில் எது பெஸ்ட்டுன்னு கேட்டிங்கன்னா அஃப்கோர்ஸ் போட்டு தான் வந்து பெட்டர். பட் ஆனால் நான் பர்சனலாக வந்து ரெட்மி தான் சூஸ் பண்ணுவேன். நான் ஏன் ரெட்மி சூஸ் பண்ணேன்னா போட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இயர்பட்லேயும் பார்த்தீங்கன்னா ஆர்ஜிபி லைட்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது எனக்கு பர்சனலாக வந்து பிடிக்கல. அதுவும் நான் வந்து நைட் டைமில் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் லைட்டாக டிஸ்டர்பிங்காக இருக்கனால நான் பர்சனலாக பார்த்தீங்கன்னா ரெட்மி தான் வந்து சூஸ் பண்ணுவேன். அண்ட் அஃப்கோர்ஸ் இந்த 2 இயர்பட்ஸில் எது பெஸ்ட்டானா அது கண்டிப்பாக வந்து போட் தான் பெஸ்ட்டு. ஸோ நீங்கள் இந்த 2 இயர்பட்ஸில் எது சூஸ் பண்ணுவீங்கங்கிறது வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். அப்புறம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன்.